ஹாய் ஹலோ வெல்கம் டு யூடியூப் சேனல் விவசாயி ஃபியூச்சர். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எதை பற்றியும் கிடையாதுங்க. நம்ம யூடியூப் சேனல்லையே மாமரத்தை பற்றி சில வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கு சில கமெண்ட்ஸ் வந்திருக்கு, சந்தேகமான கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அது ஆக்சுவலாக அவங்களுக்கு டவுட் இருக்கிறதெல்லாம் கமெண்ட்ஸாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறவங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்றதை கிளியர் பண்ணணும் இல்லைங்களா, அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான கமெண்ட்ஸ் வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கான ரிப்ளை பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்குது. சரி வாங்க, அவங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கு, அது எப்படிலாம் அது தீர்வு பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வெல்கம் டு யூடியூப் சேனல் விவசாயி ஃபியூச்சர். ஹாய்ங்க, அதிகமான கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு உங்களை கலங்கடிக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாருக்கும் டவுட்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி டவுட்ஸ் தான் காமனா. ஸோ அந்த மாதிரி டவுட்ஸ் மட்டும் அவர் ரிப்ளை பண்ணுவோம் சரிங்களா. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ் பார்ப்போம் சரிங்களா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 80 தமிழ்நாடியோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. பங்கனப்பள்ளி ட்ரை கண்டிஷன்ஸ் தாங்குமா, கிரவுண்ட் ஃப்ரம் ஷீட் 1 year ட்ரீ சொல்லுங்க அன்பா. அதாவது பங்கனப்பள்ளி செடி அவர் வச்சிருக்காரு போல. ஸோ அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா விதையிலிருந்து முளைச்சிருக்கு, ஒரு வருஷம் செடி ஓகேங்களா. அது வந்து ட்ரை கண்டிஷனில் தாங்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ட்ரை கண்டிஷன்ஸ் மீன்ஸ் ரொம்ப ட்ரை கண்டிஷன் இருந்தாலும் தாங்காதுங்க. பங்கனப்பள்ளி பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் நல்லா அதிகமாக ப்ரைஸ் போகக்கூடிய மாம்பழம் சரிங்களா. ஸோ அந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ட்ரை கண்டிஷன் வைக்கக்கூடாது. ஒரு 15 days ஒன்ஸ், ஒரு 12 days ஒன்ஸ் வந்து நம்ம வாட்டர் கொடுக்க முடியுமா, செடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கும் சரிங்களா. அடுத்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரமேஷ் சீதபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ப்ரோ தேங்க்ஸ் ஃபார் யுவர் வீடியோ. ஐ நீட் கான்டாக்ட் நம்பர் ஃபார் த ஜூஸ் ஃபேக்டரி மேங்கோ பையர். ஐ ஹாவ் சோ மெனி ட்ரீஸ் ஸோ ஐ கேன் செல் த டைரக்ட்லி. தேங்க்ஸ். ஆக்சுவலாக இவருக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவருக்கு வந்து கமெண்ட்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ இவர் கரெக்டாக ஒரு நல்ல கொஸ்டின் தான் கேட்டிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க தோட்டத்தில் விளைவிக்கிறாங்க, அது ஒரு புரோக்கரேஜ் மூலியமாக போயிட்டு அப்படி போகுது சரிங்களா. அந்த மாதிரி போகாமல் அவர் வந்து அவர் தோட்டத்தில் விளைஞ்சது வந்து ஒரு மேங்கோ பையருக்கே டேரெக்டாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அதுக்கான இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, கிருஷ்ணகிரி மேங்கோ ஜூஸ் ஃபேக்டரி சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணால் உங்களுக்கு மேக்ஸிமம் கிருஷ்ணகிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துடும். இல்லை நீங்கள் தமிழ்நாட்டில் வேற ஒரு ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா ஜூஸ் ஃபேக்டரி தமிழ்நாடுன்னு சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு நியர்பை இருக்கிற எல்லா தமிழ்நாடு ஃபேக்டரியும் வந்துடும், மேங்கோ ஜூஸ் ஃபேக்டரி வந்துடும். ஸோ நீங்கள் இதுக்கு டேரக்டாகவே கொடுக்கலாம் சரிங்களா. இன்கேஸ் ஜூஸ் ஃபேக்டரியை பொறுத்த வரைக்கும் ஒரு காமனான ப்ரைஸ் இருக்கு, அது வந்து நான் உங்களுக்கு ஃபியூச்சர் வருங்கால வீடியோவில் போடுறேன். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிலாம் ஜூஸ் ஃபேக்டரியில் எடுத்துகிட்டு ப்ரைஸ் என்னென்னலாம் கொடுக்கணுன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வருஷம் வந்து அப்லோட் பண்ணுறேன் சரிங்களா. இந்த வருஷம் பண்ணலாம் இருந்தோம். ஸோ சப்ஸ்கிரைப் நமக்கு கம்மியாக இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர்க்குள்ள அதிகமாக சப்ஸ்கிரைப் வருவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம அதை பதிவு பண்ணால் நிறைய பேர் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன் சரிங்களா. சரி நாங்கள் அடுத்த கமெண்ட் பார்ப்போம். அடுத்து பார்த்தா முபாரக் அலி அப்படின்றவர், இவர் ஒரு கமெண்ட்ஸ் படித்தா எனக்கு ரொம்ப இதாக இருக்குங்க. ஏன்னா அவர் தான் ரொம்ப மோட்டிவேட்டராக பேசியிருக்காரு சரிங்களா. தம்பி, நீங்கள் போடும் அனைத்து வீடியோ மிகவும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீடியோவை பார்த்து நானும் மரங்களை வளர்க்கலாம் ஆர்வம் வந்து விட்டது. ஒரு சிறிய உதவி செய்யுங்கள் தம்பி. எனக்கு 8 சென்ட் இடம் உள்ளது, அதில் என்னென்ன மரங்கள் செடிகள் நடலாம் ப்ளீஸ் சொல்லுங்கள் தம்பி. இடத்தின் பக்கத்தில் ஓரிரு வீடுகள் தள்ளி உள்ளது ஓகேங்களா. ரொம்ப மோட்டிவேட்டாக பண்ணியிருக்காருங்க. என் வீடியோ கண்டிப்பாக நான் நினச்சது, அதாவது இந்த விவசாய பிக்சரோட ஒரு கோல், அந்த கோலை வந்து ரீச் பண்ணிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மக்களுக்கு ரீச் ஆகணும் சரிங்களா. ஒன்றும் பெரிய லெவல் ரீச் ஆகி 1 million 2 millionன்றதுலாம் கிடையாது. மக்களுக்கு நம்ம கொண்டு போகிறது ஒரு 10 பேருக்காச்சும் ரீச் ஆகுதான்றது தான் நம்ம கான்செப்ட். ஸோ அந்த வகையில் ரீச் ஆகி அவர் நல்ல ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவரோட சந்தேகம் பார்த்தீங்கன்னா 8 சென்ட் நிலத்தில் வந்து என்னென்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. சார் வருங்காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 months உங்களுக்கு இதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேங்க, கவலைப்படாதீங்க. முபாரக் அலி சார் ரொம்ப நன்றி. உங்களோட பாசிட்டிவ் கமெண்ட் வந்து இந்த விவசாய பிசர் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி சரிங்களா. இரு வீடுகள் இது ஆக்சுவலாக இதுக்கு நான் இந்த கமெண்ட்ஸ்க்கு நான் மொத்தமாக உங்களுக்கு போடுறேன் சரிங்களா. ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி போடுறேன் ஓகேங்களா. அடுத்த கமெண்ட்ஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறைங்க, ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு எனக்கு. அடப்பாவிகளா நமக்கு புதிய தலைமுறைலாம் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தா அவர் ஏதோ ஒரு ஃபேக்காக பண்ணியிருக்காரு. ஸோ ஃபேக்காக பண்ணியிருந்தாலே அவருக்கு டவுட் வரும் இல்லைங்களா, அந்த டவுட் தான் பார்ப்போம் சரிங்களா. எங்கள் வீட்டில் இருக்க மரம் அடர்த்தியாக வளர மாட்டேங்குது, என்ன பண்ணணும்? அதாவது அவங்க வீட்டில் இருக்கிற மரம் வந்து அடர்த்தியாக வளரல, என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. ஸோ மரம் அடர்த்தியாக வளர்க்கலாம் ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட் அந்த தோட்டத்தை வந்து அடிக்கடி மாமரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கொத்திக்கிட்டே இருக்கணும் சரிங்களா. அது கொஞ்சம் காத்தோட்டம் இருக்க மாதிரி கொஞ்சம் கொத்திட்டு வேரெல்லாம் கொத்திட்டு இருக்கணும். தண்ணி வந்து ஒரு 12 days ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுங்க. நீங்கள் கொடுக்கும்போது ஆகும் இந்த பஞ்சகாவியா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது இயற்கையில். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பொருளை கொடுக்க முடியுமோ மரம் வந்து நமக்கு நல்லா அடர்த்தியாக வருங்க சரிங்களா. வேற ஒன்றும் பெருசாக செய்யணுன்றதுல எதுவுமே கிடையாதுங்க. மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாட்டர் சோர்ஸ் கொடுத்து நல்லபடியாக கவனிச்சிட்டாலே போதும் நல்லா வரும் சரிங்களா. முடிஞ்ச வரைக்கும் மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு பஞ்சகாவியா இந்த மாதிரி உரங்கள் இது மாதிரி இதை கொடுங்க சரிங்களா. இல்லைன்னா தொழு உரம் கொடுங்க ஓகேங்களா. தொழு உரம் கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சரி, நான் அது வந்து ஆக்சுவலாக ஒரு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் கமெண்ட் அதே புதிய தலைமுறை தான், அவரே திரும்ப கேட்டிருக்காரு. தொழு உரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காருங்க. இந்த இது வந்து டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும், சிட்டியில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியாது. தொழு உரம்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த மாட்டு சாணம் இருக்கு இல்லைங்களா, மாட்டு சாணம் இதையெல்லாம் தான் தொழு உரம்னு சொல்லுவாங்க சரிங்களா. இது மக்க வச்சு இருக்கிறது தான் தொழு உரம்னு சொல்லுவாங்க. இதுதான் தொழு உரம் ஓகேங்களா. தேங்க்யூ புதிய தலைமுறை.
அடுத்து பார்த்தீங்கன்னா கே மாதையன், மேங்கோ டைப் வாட் டைப். நம்ம வந்து ஆக்சுவலாக பெங்களூரு மாங்கா தான் நட்டுருந்தோம், அதை நம்ம வீடியோலேயே போட்டிருந்தோம். அவர் சரியாக பார்க்கல போல. ஒரு டைம் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பார்த்து தெரியும் சரிங்களா. நம்மளது வந்து பெங்களூரா மாங்காய் செடின்னு சொல்லுவோம், தொட்டப்புரி மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு மேங்கோ ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது பேர். ஸோ இதுதான் சரிங்களா. அடுத்து செந்தில்நாதன் கரெக்டாக ஏக்கருக்கு எத்தனை மரம் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காருங்க. ஏக்கருக்கு எத்தனை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மண்மரம் நல்லா இருக்குது, ஸோ செடி வந்து ரொம்ப பெருசாக வரும் அப்படின்றதுக்காக நாங்கள் 20 அடிக்கு ஒரு செடி தாங்க நட்டோம், ஓகேங்களா. அதே உங்களுக்கு அடர்த்தியாக நாங்கள் நடணும், அடர் நடவு முறையை சூஸ் பண்ணோம் அப்படின்னு போனீங்கன்னா 16 அடிக்கு ஒரு செடி கூட நீங்கள் மாமரம் நடலாம் சரிங்களா. இது பெஸ்ட்டு. நீங்கள் 16 அடிக்கு ஒன்று கூட நடுங்க. உங்களுக்கு ரொம்ப இல்லைங்க எனக்கு அதிகமாக செடி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 16 ஒன்று நடுங்க. இல்லைங்க எங்களுக்கு ரொம்ப பெரிய மரமாக வரணும், நான் ரொம்ப இதாக பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 20 அடிக்கு ஒன்றே நடுங்க சரிங்களா. அது நீங்கள் கவுண்ட் பண்ணுங்க, ஒரு ஏக்கருக்கு அவ்வளோ இருக்கு சொல்லி 20 அடிக்கு 20க்கு 20 ஓகேங்களா. 20க்கு 20 இல்லை 16க்கு 16 உங்களுக்கு எது பெஸ்ட்டாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கமெண்ட்ஸ் கிருஷ்ணன் மேங்கோன்னா சேலம் தான் ப்ரோ நினச்சேங்க. நான் ஆக்சுவலாக அந்த மேங்காவடியிலலாம் சொல்லியிருப்பேன், கிருஷ்ணகிரியில் தான் அதிகமாக மேங்கா விளையுது அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். அதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அது நான் பரப்பளவு விஷயத்தில் சொன்னேன். ஹெக்டேர் கணக்கில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தான் நம்பர் 1 இருக்கும் ஓகேங்களா. ஒன்ஸ் அப்பான டைம் அது சேலமில் ஒன்றா இருந்துச்சு. ஸோ சேலமாக இருக்கும்போது மாவட்டமாக பிரிக்காத போது சேலத்தில் தான் மொத்தமாக மாம்பழம் வந்து அதிகமாக விளையுதுன்னு சொல்லிட்டு சேலத்துக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்தாங்க ஓகேங்களா. பட் இப்போ நான் சேலத்தில் இல்லைன்னு சொல்லுங்க, சேலம் தான் மாம்பழத்துக்கு ஃபேமஸ். இருந்தாலும் பரப்பளவு விகிதத்தில் பார்த்தா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் தான் அதிகமான இதாக இருக்குது ஓகேங்களா. அதிகமான இடத்துல மாமரம் தான் வச்சிருக்காங்க கிருஷ்ணகிரியில். அதுதான் சொல்ல வந்தேன், தப்பான ஒரு மீனிங்ல சொல்ல வரல. அதே மாதிரி சேலத்துக்காரெல்லாம் கோச்சிக்காதீங்க, சேலம் தான் மாங்காய்க்கு, இருந்தாலும் கிருஷ்ணகிரி அதிகமாக இருக்குது ஓகேங்களா. அதை தான் சொல்ல வந்தேன். நெக்ஸ்ட் கமெண்ட் அருண்பாபு அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்காரு. இலை மூலம் பதியம் போடுவதை வீடியோ போடுங்க தலைவா. கண்டிப்பாக தலைவா, கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறோம். என்ன பண்ண கொஞ்சம் ரீச் ஆகலைங்க, அதுதாங்க பிரச்சனை. இந்த வீடியோ கொஞ்சம் ரீச் கிட்டத்தட்ட நம்ம வீடியோ போட்டு 10 மாதத்துக்கு மேலே 10 மாதம் ஆகப்போகுது. ஸோ நம்ம யூடியூப் சேனலுக்கு ஒரு தனியாக ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, அந்த ரீச் கிடைக்கல. அந்த ரீச் கிடைக்காதனால தான் இவ்வளோ ஸ்லோவாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 35 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன், நமக்கு அவ்வளோ பெரிய ரீச் கிடைக்கல. அந்த ரீச்சுக்காக தான் வெயிட்டிங்க. கண்டிப்பாக ஒரு 5K சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் கண்டிப்பாக நான் போட்டுருவோம் ப்ரோ, கவலைப்படாதீங்க சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. நாட்டு ரகம் வச்சு 4 மந்த் ஆச்சு வாட்டரிங், 1 வீக் ஒன்ஸ் கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. அதாவது அவர் வந்து நாட்டு ரகம் மரம் வச்சிருக்கன்றாரு, 4 மந்த் ஆச்சுங்க. வாட்டர் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் கொடுக்கலாம்னு கேட்குறாரு. தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் 1 வீக்ஸ் ஒன்ஸ் கூட தரலாம். அப்படி இல்லையா நீங்கள் 10 டேஸ் ஒன்ஸ் கொடுங்க, தப்பே இல்லை ஓகேங்களா. வாரத்துக்கு ஒரு டைம் கொடுக்குற அவசியமெல்லாம் இல்லை. நீங்கள் 10 டேஸ் ஒன்ஸே கொடுக்கலாம், 10 டேஸ் 15 டேஸ் ஒன்ஸே கொடுங்க. மழை காலத்தில் நீங்கள் குடிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க, மழையிலே வந்துடும். ஆக்சுவலாக இந்த ஜூலை டு டிசம்பர் வரைக்கும் மழை பெய்யுது பாருங்க, அந்த மழையிலே செடி நல்லா வந்துடும் சரிங்களா. சென்ற ஒரு 20 நாள் கிட்டத்தட்ட 15 நாள் கூட மழை பெய்யும். ஸோ மழை இல்லைன்னா நீங்கள் 50 டேஸ் ஒன்ஸ் இல்லை 20 டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம் சரிங்களா. அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கார்த்திக் கிரியேஷன்ஸ், இவர் வந்து உங்கள் ஊர் நண்பான்னு கேட்டிருக்காரு. நம்ம ஊர் எடுத்தோடனே சொல்ல முடியாது இல்லைங்களா. இதுக்கு மக்கள்கிட்டயே ஒரு ஃபைனல் டிசிஷன் வைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோக்கு இப்போ நான் போட பாருங்க இந்த கமெண்ட்ஸ் வீடியோக்கு, இந்த வீடியோக்கு ஒரு 1K லைக்ஸ் வந்தால் கண்டிப்பாக எங்கள் ஊர் பேரை நான் ரிவீல் பண்ணுறேன். தென் அது மட்டும் இல்லாமல் இதோட பார்ட் 2 அப்லோட் பண்ணுறேன் சரிங்களா. அதிகமாக கேட்கலங்க, நான் 50K 100K கேட்கல. 1K லைக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எங்கள் ஊர் ப்ளஸ் இதோட பார்ட் 2 இந்த கமெண்ட்ஸ். இப்போ மாமரத்தோட கமெண்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். வருங்காலத்தில் தென்னை, தக்காளி இது மாதிரி வீடியோஸ் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த வீடியோக்கான கமெண்ட்ஸும் போட்டிருக்கோம் சரிங்களா. சாரி, கமெண்ட்ஸை அப்லோட் பண்ணுவேன் ஓகேங்களா. அவ்வளோதாங்க, இன்னைக்கு கமெண்ட்ஸ் போதும், இதுக்கு மேலே போட்டால் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதே மாதிரி மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். முடிஞ்சிருக்கேன். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டோட வீடியோ போடுறேன் சரிங்களா. கமெண்ட்ஸ் சொல்கிறேன், இருந்தாலும் ஒரு கண்டென்ட்டோட ஒரு விஷயம் சொன்னால் அது நல்ல விதமாக பயன்படணும், அந்த மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் சரிங்களா. ஸோ வீடியோ முடிச்சிக்கலாங்க. கமெண்ட்ஸ் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் திரும்ப கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கமெண்ட் ஒரு பிளேஸாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நல்ல வீடியோ சந்திப்போம். மறக்காமல் விவசாயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1K லைக் வந்தால் கண்டிப்பாக பார்ட் 2 போடுறேன், எங்கள் ஊர் நான் ரிவீல் பண்ணுறேன் சரிங்களா. பாய், தேங்க்யூ.